Hello நண்பா, வெல்கம் டு சேனல். இன்னைக்கு நம்ம சேனல் OPPO RENO லெவல் சீரிஸ் மொபைல் பத்தாங்க பாப்போம். Flipkartல ஆஃபிஷியல் லான்ச் பண்ணிட்டாங்க. ரெண்டு மொபைல் இந்தியன் ரேஞ்சில் லான்ச் பண்ணிருக்காங்க. லெவல் ப்ரோ அண்ட் லெவல். போன வருஷம் லான்ச் பண்ண 10 சீரிஸ் மாதிரி இந்த வட்டம் லெவல் சீரிஸ் லான்ச் பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல லெவல் ப்ரோ மொபைல் பத்தி தான் பார்க்க போறோம். லெவல் ப்ரோ பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் வேரியன்ட், ஒரு பேஸ் வேரியன்ட்டோட 12256 GB ஒரு 40,000 லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இந்த மொபைல் 40,000 போன வருஷம் 10 ப்ரோ கன்சிடர் பண்ணும்போது இந்த லெவல் ப்ரோல அப்கிரேட் இருக்கா இல்லையா, வேற என்ன சிறப்பம்சங்கள் கொண்டு வந்திருக்காங்க, கேமரா எல்லாம் எப்படி இருக்கு, இது மாதிரி டீடைலா இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மொபைல் வாங்கலாமா வேண்டாமா பத்தியுமே இந்த வீடியோ கடைசியில நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி எப்பயும் போல நீங்க நம்ம சேனல் புதுசா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இந்த மொபைலோட ரிவ்யூ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடா இருக்கட்டும் ஆபீஸா இருக்கட்டும் எல்லார் வீட்லயுமே இனிக்குள்ள சூழ்நிலைக்கு எல்லாருமே யூபிஎஸ் போட்டிருக்கோம். ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி பாத்துட்டீங்கன்னா பயங்கரமான ஷட் போயிட்டு இருந்துச்சு. சோ அன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அன்னைக்கு இருந்து யூபிஎஸ் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாயிருச்சு. ஒரு வீடா இருக்கட்டும் ஆபீஸா இருக்கட்டும் யார் புதுசா கன்சிடர் பண்ணாலும் முதல் ஒரு யூபிஎஸ்க்கு ஒரு இடத்த வைங்கயா அப்படின்னு மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு இன்னைக்கு சர்க்கம்ஃபரன்ஸ் உருவாயிருச்சுன்னே சொல்லலாம். சோ இன்னைக்கு ஒரு இன்வெர்டர் பேட்டரி வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா சோ இன்னைக்கு மார்க்கெட்ல ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனா நம்மளை பொறுத்தளவு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும். சோ அதே மாதிரிதான் இவங்க இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆல் ஓவர் தேனி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக்கோட இன்னைக்கு யூபிஎஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். அண்ட் தட் உங்க போஸ்ட்லயும் காட்டுறேன். சோ இவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சூப்பரான சேஃப்டியான இன்வெர்டர் அண்ட் பேட்டரிஸை குறைஞ்ச விலையில் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சோ இதே மாதிரி உங்களோட பிசினஸ் அது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுக்குறேன். நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க, நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. OPPO RENO லெவல் சீரிஸ் பாத்தீங்கன்னா Flipkartல லான்ச் பண்ணிட்டாங்க. ரெண்டு மொபைல் லான்ச் பண்ணிருக்காங்க, லெவல் ப்ரோ அண்ட் லெவல் லான்ச் பண்ணிருக்காங்க. நம்ம சேனல்ல லெவல் ப்ரோ மொபைல் பத்தி தான் கவர் பண்ண போறோம். இந்த லெவல் ப்ரோ பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேஸ் வேரியன்ட் ஒரே ஒரு பேஸ் வேரியன்ட் தான், 12256 GB. போன வட்டம் கொண்டு வந்த மாதிரி இந்த வட்டம் ஒரே ஒரு பேஸ் வேரியன்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. ஒரு அக்ரிஸான பிரைசிங்ல 40,000 லான்ச் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஐசிசி கார்டுக்கு 3000 டிஸ்கவுண்ட், எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸ், எக்ஸ்ட்ரா 2000 டிஸ்கவுண்ட், இது மாதிரி நிறைய விஷயங்களோட கொண்டு வந்திருக்காங்க இந்த மொபைல். அதே மாதிரி ரெண்டு கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இதோட டிசைன் பேட்டர்ன் பார்க்கும்போது கிளாஸ் பாடி பில்ட்ல நோட்டம் கொண்டு வந்திருக்காங்க ரெண்டு கலர் வேரியன்ட்ல. அண்ட் தென் கேமரா அரேஞ்ச்மெண்ட் போன வட்டம் பார்த்தா 10 ப்ரோ ஒரு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் மேல பாத்தீங்கன்னா ஒரு 2 மேனுவல் கேமரா அரேஞ்ச்மெண்ட், கீழே ஒரு பெரிஸ்கோப் லென்ஸோட கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்துல ஃபிளாஷோட, கீழே OPPO பிராண்டிங்கோட கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன பஞ்சுகளோட 3D கர்வ் டிஸ்பிளேயோட ஒரு சூப்பரான ஸ்டன்னிங்கான வெயிட்லெஸ் அண்ட் திக்னஸ் கம்மியா இங்க டிசைன் ஃபேக்டர் எடுத்து வந்திருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு டிசைன் ஃபேக்டர்ல இந்த OPPO RENO லெவல் ப்ரோ கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளே பார்ப்போம். இங்க டிஸ்பிளே பார்க்கும்போது 6.74 இன்ச் OLED டிஸ்பிளே, குவாட் HD பிளஸ் டிஸ்பிளே, 1 பில்லியன் கலர், 120 ரெஃப்ரெஷ் ரேட், 240 டச் சாம்பிளிங் ரேட், HDR10 பிளஸ் 1600 நிட் பிரைட்னஸோட கர்வ் டிஸ்பிளே, சென்டர்ல ஒரு சின்ன பஞ்சுகளோட அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோட இந்த டிஸ்பிளே கொண்டு வந்திருக்காங்க. சோ டிஸ்பிளே தாறுமாறா இருக்கு. OPPO போன்ல எப்படி டிஸ்பிளே இருக்குமோ அது மாதிரி கலரோட பஞ்சியஸ் சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சாச்சுரேஷன்ஸ் எல்லாமே தாறுமாறா இருக்கு. இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லாவே விசிபிளா இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு வீடியோ கண்டென்ட் பாக்குற எக்ஸ்பீரியன்ஸ் இந்த போன்ல செம்ம அல்டிமேட்டா இருக்குன்னே சொல்லலாம். ஒரு எந்த ஒரு குறையும் இல்லாம ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிஸ்பிளே OPPO RENO லெவல் ப்ரோல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைல என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் என்னென்ன ஹார்ட்வேர்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இதோட வெயிட் ஒரு 190 கிராம், திக்னஸ் 8.2 mm திக்னஸ், அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 14, கலர் OS 14 சப்போர்ட், UFS 3.1 சப்போர்ட், LPDDR5X RAM, Wi-Fi 6, Bluetooth 5.3, NFC சப்போர்ட், IR போர்ட், அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், ஸ்டுடியோ ஸ்பீக்கர் வித் ஹை ரெஸ்ட் ஆடியோ சர்டிபிகேட். சோ இது மாதிரி ஒரு சூப்பரான சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் ஃபீல்ட்ல OPPO RENO லெவல் ப்ரோல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்த மொபைலோட பேட்டரின்னு பார்க்கும்போது 4600 ஆம்ஸ் பேட்டரி, சார்ஜ் பண்றதுக்கு 80 வாட் சார்ஜரோட பாக்ஸ்ல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. 100% வெறும் 27 நிமிஷத்துல ஃபுல் ரீச் ஆயிரும். ஒரு சூப்பரான பேட்டரி பேக்கப்போட இங்க OPPO RENO லெவல் ப்ரோல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். சோ அடுத்து இங்க பார்க்க போறது கேமரா செக்மெண்ட். இந்த OPPO RENO சீரிஸ்ல கேமராக்கு பஞ்சமே இல்லனே சொல்லலாம். இந்த வட்டம் பிரைமரி சென்சார் 50 MP வித் OIS, சோனி சென்சார் IMX 709 1.8 அப்பச்சர்ல கொண்டு வந்திருக்காங்க. 32 MP டெலஃபோக்கஸ், 2x வரைக்கும் ஆப்டிகல் ஜூம் பண்ணிக்கலாம், 100x வரைக்கும் டிஜிட்டல் ஜூம் பண்ணிக்கலாம். இங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல 4K வரைக்கும் வீடியோ எடுக்கிற ஆப்ஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 8 MP அல்ட்ரா வைட் சென்சார் கொண்டு வந்திருக்காங்க. அது போக ஃப்ரண்ட்ல 32 MP செல்ஃபி கேமரா 2.4 அப்பச்சர்ல கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த வட்டம் 2x வரைக்குமே DXLR போர்ட்ரேட் எஃபெக்ட் இந்த வட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எடுக்கிற ஷாட்ஸ் ஒரு டீடைலிங் சூப்பராக இருக்கு. இந்த மொபைல் எடுக்கிற போர்ட்ரேட் ஷாட்ஸ் DSLR அளவுக்கு இங்க நல்லாவே எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அதோட அவுட்புட் தாறுமாறா இருக்குன்னே சொல்லலாம். இந்த எடுக்கிற ஷாட்ஸ் எல்லாமே தரமா வருது இந்த OPPO RENO லெவல் ப்ரோ மொபைல் பொறுத்தளவு. சோ ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ் இப்ப பார்க்க போறது ப்ராசஸர். இந்த வட்டம் MediaTek Dimensity 8200 ஒரு 3.1 GHz கிளாக் ஸ்பீட் பண்ணி 8 கோர் ஆட்டோ கோர் ப்ராசஸரோட கொண்டு வந்திருக்காங்க இந்த RENO லெவல் ப்ரோ மொபைலை பொறுத்தளவு. சோ போன வருஷம் 10 ப்ரோல பாத்தீங்கன்னா 778, ஆனா சைனா வேரியன்ட்ல லெவல் ப்ரோ பாத்தீங்கன்னா 8+ Gen 1 கொண்டு வந்தாங்க. இந்த 8+ Gen 1 கம்பேர் பண்ணும்போது 8200
கொஞ்சம் மிட் ரேஞ்சான ப்ராசஸர், அதாவது ஃபிளாக்ஷிப் கம்பேர் பண்ணும்போது அந்த ரேஞ்சுக்கு ஒரு மிட் ரேஞ்சான ப்ராசஸர். ஆனா போனோட்ட 10 ப்ரோக்கு கம்பேர் பண்ணும்போது இன்னொரு மீடியாடெக் ப்ராசஸரோட 8200 அல்ட்ரா கொண்டு வந்திருக்காங்க. சோ ரெண்டு ப்ராசஸருமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 7780க்கும் இந்த 8200க்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சிங்கிள் பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், மல்டி கோர் பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், நானோமீட்டர் பெர்ஃபார்மன்ஸ், கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் சோ அது போக உங்களுக்கு பெஞ்ச் மார்க் ஸ்கோரா இருக்கட்டும், சோ எல்லா இடத்துலயுமே இந்த 8200 அல்ட்ரா நல்லாவே பிஹேவ் ஆகுது. சோ என்னதே ஒரு டிஜிட்டல் ஸ்கோரை வச்சு நம்ம என்னைக்குமே இந்த ப்ராசஸர் நல்லா இருக்குன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. இது இந்த போன்ல இந்த 8200 ப்ராசஸர் நல்லாவே இங்க ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கலர் OS வச்சு ஓப்போ இங்க எல்லாமே கம்பைன் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான ஒரு அவுட்ஃபீல்டான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த போன்ல கிடைக்குது. சோ டே டு லைஃப்ல ஒரு மல்டி டாஸ்கிங்கா இருக்கட்டும், கேமிங் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், மீடியா கன்சஷனா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே பட்டையை கலப்புது இந்த ப்ராசஸர். சூப்பராகவே இருக்குன்னே சொல்லலாம். ஒரு அல்டிமேட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஓப்போ ரெனோ 11 ப்ரோல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். சோ ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓப்போ ரெனோ 11 ப்ரோ ஒரு வழியா இந்தியன் ரீஜன் லான்ச் பண்ணிட்டாங்க. சோ போன வருஷம் நம்ம கன்சிடர் பண்ணும்போது 10 ப்ரோக்கு கன்சிடர் பண்ணுவோம். இந்த வட்டம் எல்லா இடத்துலயுமே அப்கிரேடா கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளேல நல்லா ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க, சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர்ஸ் நல்லா எடுத்து வந்திருக்காங்க, பேட்டரியோட பேக்கப் நல்லா இருக்கு, கேமரா அரேஞ்ச்மெண்ட்டுமே நல்லா எடுத்து வந்திருக்காங்க. அது போக ப்ராசஸருமே போன வருஷம் காட்டிலும் ஒரு அப்கிரேடான ப்ராசஸர் கொண்டு வந்திருக்காங்க. சோ பிரைசிங்கும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கூடுதலா இல்லாம 2000 ரூபாய் சேர்த்து வச்சுதான் லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த போனை பொறுத்தவரை 40,000 ரூபாய்க்கு போன வட்டம் பிரைசிங் ஒரு 38,000 ரூபாய். இன்னைக்கு 10 ப்ரோ போய்கிட்டு இருக்கு பிளிப்கார்ட்ல. ஆனா அதை கன்சிடர் பண்ணும்போது 2000 ரூபாய் சேர்த்து கொடுத்தாலும் இந்த போனுக்குள்ள மெத்தட், போனுக்குள்ள விஷயங்கள் எல்லாமே பூர்த்தி செய்யும் அளவுக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த போன்ல நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெனோ 11 ப்ரோவை பாத்தீங்கன்னா ஒரு மல்டி பெர்ஃபார்மன்ஸ் அளிக்கும் வகையில் டிசைன் பண்ணியிருக்காங்க. சோ டிசைன் ஃபேக்டர்ல இருந்து உங்களுக்கு ஃபைனலா ப்ராசஸர் முதல் கொண்டு உள்ளுக்குள்ள உள்ள எல்லா விஷயங்களும் ஒரு அப்கிரேட் விஷயமா கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்குள்ள சூழலுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி ஒரு சூப்பரான அல்டிமேட்டான எக்ஸ்பீரியன்ஸோட ரெனோ 11 ப்ரோல கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா நீங்க வாங்கலாம். கண்ணு மூடிட்டு வாங்கலாம். ஒரு கேமரா எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கும், அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த 11 ப்ரோ பூர்த்தி செய்யும்னே சொல்லலாம். அது எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அது போக ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனுமே கிடைக்குது. ரீசெண்ட் கிட்டத்தட்ட எல்லா ஊர்லயுமே இருக்கு. நல்ல ஒரு ஸ்டெடியான OS இன்னைக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கலர் OS எல்லாமே நல்லா இருக்கு. ஈஸி அண்ட் ஸ்டெடியா புரியுற அளவுக்கு இங்க கலர் OS நல்லாவே இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. சூப்பராகவே இருக்குன்னே சொல்லலாம் இந்த ஓப்போ ரெனோ 11 ப்ரோ மொபைல் பொறுத்தளவு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பயும் போல கமெண்ட் செக்ஷன்ல எழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.